ஒரு காலத்துல பென் ஹதாத் என்ற ஒருவர் இருந்தார். ஞாபகம் இருக்கிற பென் ஹதாத், அந்த பென் ஹதாத் தான் எலிசாவுக்கு விரோதமாக ராணுவத்தை அனுப்பின ராஜா. ඔබලට මතකද ඇවිල්ලා එලිෂා අනාගත වක්තෘවරයාට විරුද්ධව හමුදාව යවපු රජතුමා තමයි බෙන් හදාද්. அந்த ஹசாயேல் பென் ஹதாத் அவர்களுடைய சம்பவங்கள் இருக்கின்றன, அதை விடுவோம். හසායේල් බෙන් හදාද් ඉන්නවා, ඒවා අපි අතහරිමු. இன்று வருவோம். අපි අද දවසට පැමිණි වර්තමානයේට. தமஸ்கு சிரியா தேசத்தினுடைய தலைநகரம். දමස්කස් කියලා කියන්නේ සිරියා රටේ අගනුවර. அந்த தமஸ்குவிலே ඒ දමස්කස් වල அசாட் என்று சொல்லுகின்ற ஒரு சர்வாதிகாரி குடும்பம் 70களில் இருந்து ஆட்சி செய்து கொண்டு வந்தது. 1970 ඉඳලා අසාද් කියලා පුද්ගලයෙක් ඔහු පාලනය කරන්න පටන් ගත්තා ඒකාධිකාරීව. இப்படி அவர்கள் அந்த அந்த அசாட் ரெஜிம் என்று சொல்லுகின்ற அந்த அவர்கள் சிரியாவை ஆட்சி செய்யும் பொழுது අසාඩ් කියන්නා වූ ඒකාධිපතියා මේ සිරියාව 1970 ඉඳලා පවුල 79 ඉඳලා පාලනය කරනකොට அவர்களுக்கு முழு உதவியையும் நல்கினது ஈரான். ඔවුන්ට සම්පූර්ණ උපකාරය ලබා දුන්නේ ඉරානය. இப்போ நான் வேறொரு பாடம் படித்து கொடுத்திருக்கிறேன், பார்க்காதவர்கள் யூடியூபில் இருக்கின்றது கடைசி காலங்கள் என்று, அதை பாருங்கள். මම වෙනත් පාඩම් උගන්වලා තිබෙනවා මේ සමීපයේදී අවසාන කාලය කියලා YouTube channel එකේ, ඒවත් පොඩ්ඩක් බලන්න. ஹமாஸை இயக்குகிறது தாகோன் பிசாசு. හමාස්ව නඩත්තු කරන්නේ හමාස් පසුපස ඉන්නේ දාගොන් සාතන්. ஹெஸ்புல்லாவை நடத்துவது பாஹால் பிசாசு. හිස්බුල්ලා පිටිපස්සේ ඉන්නේ බාල් යක්ෂයා. தாகோனுடைய மகன் தான் பாகால். දාගොන්ගේ පුතා තමා බාල්. அந்த பாகாலினுடைய அம்மா தாகோனினுடைய மனைவி யார் தெரியுமா? දාගොන්ගේ භාර්යාව කවුද දන්නවද? இஷ்டார். ඉෂ්ටාර්. அது தான் பெர்ஷியாவை நடத்துகிறது. ඇය තමා පර්ෂියාව නඩත්තු කරන්නේ. பெர்ஷியா தான் ஈரான். පර්ෂියාව කියලා කියන්නේ ඉරානය. அநேக குடும்பங்களிலே බොහෝ පවුල්වල அம்மா தான் எல்லாத்தையும் ரன் பண்ணுது. අම්මා තමා ගොඩාක් හැමදේම නඩත්තු කරන්නේ. அந்த குடும்பத்திலேயும் அப்படித்தான். ඒ පවුලෙත් එහෙම තමා. தாகோனை இயக்குவதும் இஷ்டார் தான், பாகாலை இயக்குவதும் இஷ்டார் தான். දාගෝන් බාල් දෙන්නම නඩත්තු කරන්නේ ඉෂ්ටාර්. இதை அழகாக ஆங்கிலத்தில் சொல்வார்கள், ஹமாஸ் அண்ட் ஹிஸ்புல்லா ஆர் ப்ராக்ஸீஸ் ஆஃப் ஈரான் என்று. එනිසා ඉංග්‍රීසි භාෂාවෙන් ලස්සනට කියනවා හමාස් ඊරාන් proxies of ஈரான். ஈரான் தான் இவர்களை நடத்துகிறது என்று. அப்ப நமக்கு தெரியும் எந்த பேய்கள்னு. ඊරාන් තමා මේ අයව නඩත්තු කරන. එතකොට අපිට වැටහෙනවා පසුබිමෙන් ඇවිල්ලා මේ මොන සාතන්ලද කියලා, මොන යක්කුද කියලා. அப்போ அசாட் என்பவனை சிரியாவுக்குள்ளே சர்வாதிகாரியாக்கி අසාඩ් කියන පුද්ගලයා සිරියාවේ ඒකාධි පාලකයෙක් කරලා சிரியாவை நாசமாக்கி கொண்டு வருகிறது அந்த இஷ்டார் பிசாசு. සිරියාව විනාශ කරගෙන එනවා ඒ ඉෂ්ටාර් සාතන්. அந்த சிரியாவுக்குள்ளே இருந்த 60 லட்சம் சீரிய மக்கள் அகதிகளாக வெளிநாடுகளிலே தஞ்சம் புகுந்திருக்கிறார்கள். 60 லட்சம். ඉතින් ඒ සිරියාවේ හිටපු ලක්ෂ 60ක ජනතාව සරණාගතයන් වගේ වෙනත් දේශවල සිටිනවා. இன்னும் ஒரு 60 லட்சம் சீரிய மக்கள் தங்கள் தேசத்துக்குள்ளேயே அகதிகளாக தப்பி ஓடி வேறு வேறு இடங்களிலே ஒளிந்து திரிகிறார்கள். ඒ වගේම තවත් ලක්ෂ 60ක ජනතාවක් සිරියාව තුල සරණාගතයන් මෙන් එහෙ මේ යමින් සිටිනවා. இன்றைய மதிப்பீட்டின்படி අද මේ වර්තමාන කාලයට අනුව 13 மில்லியன் சீரிய மக்கள் அகதிகளாக இருக்கின்றார்கள். 1,30 ලක්ෂයක් සිරියානු ජනතාව මේ වන විට සරණාගතයන් ලෙස සිටිනවා. ஐக்கிய நாடுகள் சபையெல்லாம் இதை பற்றி பேசாது. එක්සත් ජාතීන්ගේ සංවිධානය මේ ගැන කතා කරන්නේ නැහැ. அதற்கு விரோதமாக இங்கே தூதரகங்களுக்கு முன்னே யாரும் போர்க்கொடி எழுப்ப மாட்டார்கள். එයට විරුද්ධව කිසිම කෙනෙක් මේ ලංකාවේ තානාපති කාර්යාලය ඉස්සරහා කොඩි උස්සගෙන කෑ ගහන්නේ නැහැ. புரியுதா? තේරුණාද? ஆனால் இதுதான் நடந்து கொண்டிருக்கிறது. හැබැයි මෙන්න මේක තමයි සිද්ධ වෙමින් පවතින්නේ. திடீரென එකපාරටම கடந்த டிசம்பர் 8ஆம் தேதி ஒரு விஷயம் நடந்தது. පසුගිය දෙසැම්බර් 8 වෙනිදා එක විෂයක් සිද්ධ වුණා. கவனிங்க. අවධානය යොමු කරන්න. இந்த அசாட் முதல் அப்பா இருந்தார், அப்புறம் மகன் இருந்தான். அசாட் ஆட்சி செய்து கொண்டிருக்கிறான். කලින් අසාඩ් ඒ පවුලේ පියා හිටියා, පස්සේ එහුගේ පුතා අසාඩ් පාලනය කරගෙන සිටියා. அசாட் ஆட்சி செய்யும் சிரியாவினுடைய ராணுவம் மகா பெரிய ஒரு ராணுவம். අසාඩ් පාලනය කරන්නා වූ ඒ සිරියාවේ හමුදාව ඉතා බලවන්ත වූ හමුදාවක්. 6000க்கு அதிகமான யுத்த டாங்கிகள் அவர்களிடத்திலே உண்டு.
ඔවුන්ට 6000කට අධික වූ යුද්ධ ටැංකි තිබුණා. ரஷ்யன் built T series. ஓகே රෂ්‍යාවෙන් ලැබුණා වූ යුද්ධ ටැංකි விஷயம் தெரிஞ்சவர்களுக்கு தான். ஓகே ஒரு 6000க்கு மேல யுத்த டாங்கிகள் உண்டு. 6000කට වඩා යුද්ධ ටැංකි තිබුණා උන්ට. 600க்கும் அதிகமான போர் விமானங்கள் உண்டு. 600කට වැඩිය ඒ කියන්නේ ප්‍රහාරක යානා තිබුණා. 400க்கு அதிகமான போர் கப்பல்களோ யுத்த படகுகளோ அந்த அவை இருந்தன. நேவி 400කට අධික නාවික හමුදාවට අයත් නෞකාවන් තිබුණා. இவர்களுக்கு எதிராக போராடி கொண்டு வந்தன சில அமைப்புகள். මොවුන්ට විරුද්ධව අරගල කරගෙන පැමිණියා සමහරක් ඒ සිරියාවේ සිටපු කණ්ඩායම්. அதிலே குட்டி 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 அமைப்புகள். அதிலே ஆக பெரிய அமைப்பு STS என்கின்ற அமைப்பு. එයින් විශාලම ඒ විරෝධතාවය දාපු HTS, sorry. කණ්ඩායම තමයි STS කියනව කණ්ඩායම. அதனுடைய தலைவனுடைய பெயர் அபு முஹம்மது அல் ஜலானி. ඔහුගේ නායකයාගේ නම තමයි අබු මොහමඩ් අල් ජලානි. அவருடைய முன்னாள் பெயர் அஹ்மத் அல் ஷரா. ඔහුගේ කලින් නම තමයි අහමඩ් අල් ஷராஸ். இப்ப இப்ப கதை கேளுங்க. දැන් කතාව අහන්න. நல்லா கேட்டுக்கிறங்க, நல்லா கேட்டுக்கிறங்க. හොඳට අහන්න. இப்ப இதுதான் இந்த சபை தான் சிரியா என்று நினைத்துக் கொள்வோமே. ඔබලා හිතා ගන්නකො මේ සභාව තමයි දැන් සිරියාව කියලා. ஆட்சி செய்பவன் பயங்கரவாதி ஒருவன் அசாட். ඒ කියන්නේ අසාඩ් කියන පුද්ගලයා පාලකයා එක ත්‍රස්තවාදියෙක්. அவனுக்கு உதவி செய்வது ரஷ்யா, ஈரான் போன்ற தேசங்கள். ඔහුට උපකාර කරන්නේ රෂ්‍යාව ඒ වගේම ඉරානය කරනව ප්‍රබල දේශයන්. அப்போ அவர்களுடைய ராணுவம் எவ்வளவு பலம் வாய்ந்தது என்று இப்போ உங்களுக்கு தெரியும். එතකොට ඔබලාට දන්නවා ඔවුන්ගේ හමුදාව කෙතරම් බලවත් ඇද්ද කියලා. 6000க்கு அதிகமான யுத்த டாங்கிகள், 6000කට අධික වූ යුද්ධ ටැංකි, 600க்கும் அதிகமான மிக் விமானங்கள், 600කට වැඩි වූ මිග් ප්‍රහාරක යානා, 400க்கும் அதிகமான யுத்த கப்பல்கள், 400කට අධික වූ යුද නෞකාවන්. இன்னும் தரைப்படையிலே எத்தனையோ லட்சம். ඒ වගේම තව පාබල හමුදාවෙත් ලක්ෂ ගාණක් සිටිනවා. இப்படிப்பட்ட ஒரு அரசாங்கத்தை கவிழ்ப்பதற்கு මෙවන් වූ රජයක් පෙරලීම සඳහා எவ்வளவு பலம் வாய்ந்த ஒரு சக்தி வேண்டும். කෙතරම් වූ බලවත් වූ ශක්තියක් අවශ්‍යද? இப்போ இவர்களுக்கு எதிராக குட்டி குட்டி அமைப்புகள் இருக்கிறதாம். දැන් මේ කඩ්ඩිට විරුද්ධව ඉතා කුඩා කුඩා කණ්ඩායම් අරගල කරගෙන සිටිනවලු. பிரதர் ஆண்ட்ரூ ஒரு குரூப்பை வச்சுக்கிட்டு இருக்காருங்க, 4 பேர். බ්‍රදර් ඇන්ඩ්‍රූ මේතන ඇවිල්ලා 4 දෙනෙක් තියාගෙන ඉන්නවා. நம்ம தேவக்க வந்து இங்கன ஒரு குரூப் ஒன்று வச்சுக்கிட்டு இருக்காரு. අපේ දේවක මෙතන එක ගෲප් එකක් තියාගෙන ඉන්නවා. பிரதர் ஸ்டீவன் அங்கன ஒரு குரூப் வச்சிருக்காரு. බ්‍රදර් ස්ටීවන් අතන 3-4 දෙනෙක් තියන් ඉන්නවා. பிரதர் துசிதா இங்க ஒரு அமைப்பு வச்சிருக்காரு. බ්‍රදර් තුසිතත් අතන එක කණ්ඩායමක් තියන් ඉන්නවා. ஷா அங்க ஒரு குட்டி ஒரு குரூப் ஒன்று வச்சுக்கிட்டு இருக்காரு. සහෝදර ශා එතනත් කණ්ඩායමක් තියන් ඉන්නවා. பிரதர் அனுரா அங்க ஒரு குட்டி குரூப் ஒன்று வச்சிருக்காரு. බ්‍රදර් අනුර සහෝදරයා එතන කණ්ඩායමක් තියන් ඉන්නවා. அப்ப இவர் இப்ப நம்ம பிரதர் ஆண்ட்ரூ அடிக்கிறதா இருந்தா யாருக்கு அடிக்க முடியும்? දැන් මේ බ්‍රදර් ඇන්ඩ්‍රූ ගහනවා නම් කාටද ගහන්න ඕන? அந்த ஏரியாவில இருக்கிற அரசாங்க ராணுவத்தினருக்கு ஒளிந்திருந்து அடித்து விட்டு ஓட வேண்டும். එයාගේ ප්‍රදේශයේ ඉන්නා වූ රජයේ හමුදාවට ගහලා ප්‍රහාර එල්ල කළා දුවයි. இவரும் அப்படித்தான். தேவக்கையும் எப்படி இந்த பக்கம் இருக்கிறவங்கள அப்பப்போது அடிச்சிட்டு ஓடுறது தெரியுதா? දේවකත් මොනවද කරන්නේ? ඒ පැත්තේ ඉන්න කට්ටියට ගහලා ගහලා දුවයි. இலங்கையிலே வாழுகிற எங்களுக்கு இந்த அனுபவம் இல்லையா என்ன? ලංකාවේ ජීවත් වෙන අපිට මේ අත්දැකීම නැද්ද? இப்போ பின்னாலே இருக்கிறார் யோஹான். දැන් පිටිපස්සෙන් ඉන්නවා යොහාන්. அவர் HTS என்ற ஒரு அமைப்பு வைத்திருக்கிறார். එයා STS කියනවා ඒ HTS කියනවා ඒ කණ්ඩායම තියාගෙන ඉන්නවා. STF කියන්නේ අපේ කොල්ලෝ නැහැ. HTS. அப்ப அவர் தான் அல் ஜோலானி. யாரு? நம்ம யோஹான். අපේ යොහාන් තමයි අල් ජොලානි. AK47 வச்சுக்கிட்டு ஜிங்கு ஜிங்குன்னு AK47 එක තියාගෙන ජිංගි ජිංගි ගාගෙන ඉන්නවා. இப்போ இந்த குட்டி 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 அமைப்புகளிலே ஆக பெரிய அமைப்பு அவருடையது. දැන් මේ හැම කණ්ඩායමක් ගත්තොත් එහි ප්‍රබලම කණ්ඩායම තමයි HTS යොහන්ගේ කණ්ඩායම. ஆனால் නමුත් இவர்கள் யாருக்கும் ஒரு விமானம் கூட இல்ல. விமானம் எங்க இருக்கு? කිසිම කෙනෙකුට ප්‍රහාරක යානාවක් නැහැ. ගුවන් යානයක්වත් නැහැ. ஒரு படகு கூட, ஒரு தோணி கூட இல்ல. ඒ කියන්නේ ඒක ඒක ලොකු හමුදාවක්වත් නැහැ. ලොකු නෙවෙයි කිරිකෝක මේ මේවා බෝට්ටු ඔරුවක්වත් නැහැ. බෝට්ටුවක්වත් නැහැ. ඔරුවක පායන ගන්න අඳුරේ ඒවත් නැහැ. ඒ සින්දුවවත් කියන්න මේ ටීම් එකට බෑ. හරි? சரியா? හරිද? யுத்த டாங்கி என்ன தெரியுமா இவங்களுக்கு இருக்கு? මොන්ට මොනවද දන්නවද තියෙන යුද්ධ ටැංකි කොහෙද? பிக்கப் ட்ரக் இருக்குது. பிக்கப் ட்ரக். නිකන් நம்மட பொலேரோ இருக்கிற மாதிரி பிக்கப் ட்ரக் இருக்குது. டொயோட்டா, நிசான் பிக்கப் ட்ரக். ඒකට තියෙන බොලෙරෝ වගේ අර නිසාන් මේ ටොයෝටා පිකප් ට්‍රක් විතරයි. அதுல பின்னுக்கு ஒரு LMG ஒரு லார்ஜ் மெஷின் கன்னை பூட்டிக்கிட்டு
அதுல ஒரு 7-8 பேர் AK-47 வச்சுக்கிட்டு ஒருத்தன் ராக்கெட் லான்ச்சர் வச்சுக்கிட்டு இதுதான் அவங்களுடைய பாரிய வாகனம். ඉතින් ඔවුන්ගේ ප්‍රබලම ප්‍රහාරක මේ රථය තමා අර වගේ ට්‍රක් එකක් ගන්නවා මැෂින් ගන් එකක් හයි කර ගන්නවා T56ක් දීලා 7-8 දෙනෙක් තියා ගන්නවා මේක තමයි ඔවුන්ගේ ප්‍රබලම හමුදාව. இப்ப இவர்கள் எல்லாரும் ஒரு மீட்டிங் வைக்கிறார்கள். ඉතින් මොවුන් ඔක්කොමලාම එක මීටිමක් තියෙනවා. ஜொலானி என்ன செய்றார்? நம்ம யோகான் ජොලානි මොනවද කරන්නේ යොහාන්? அனுர ஷா துசித ஸ்டீவன் ஐயா ஆண்ட்ரூ பிரதர் தேவක இவங்க எல்லாத்தையும் கூப்பிட்டு අනුර ෂා ඇන්ඩ්‍රු බ්‍රදර් දේවක තුසිත මේ ඔක්කොමලාම එකතු කරගෙන කතා කරගෙන நாங்க எல்லாம் சேர்ந்து அடிப்போமான்னு பிளான் பண்றோம். අපි ඔක්කොමලාම එකතු වෙලා ගහමුද කියලා සැලසුම් இப்ப කරනවා. நான் உங்ககிட்ட கேட்கிறேன், මම ඔය කට්ටියකින් අහනවා. இதுக சேர்ந்து அடிச்சாலும் அடிக்க முடியுமா? මේ කට්ටිය එකතු වෙලා ගැව්වත් ගහන්න පුළුවන්ද? சொல்லுங்க, முடியுமா முடியாதா? பே எல்லாம் ஆடு பே பே ඔක්කොමලා මෙල්ලුව බෑ. பொம்பளை பிள்ளைக்கு எப்படி சொல்லும்? பே. යන ළමයි කිව්ව බෑ. சேர்ந்தாங்க, එකතු වුණා அடிச்சாங்க. ගැහුවා. நம்ப முடியுமா? 11 நாள்ல நாட்டை பிடிச்சிட்டாங்க. විශ්වාස කරන්න පුළුවන්ද දවස් 11න් රට අල්ලගත්තා. என்ற தெய்வம் මගේ දෙයියෝ. டிசம்பர் 8ஆம் தேதி ஆகும் பொழுது දෙසැම්බර් 8 වෙනිදා වෙනකොට தமஸ்குவையும் பிடித்துக் கொண்டார்கள். දමස්කසුත් අල්ලගත්තා. அசான் பின் கதவு வழியாக போய் ரகசியமாக பிளைட் ஏறி ரஷ்யாவுக்கு போயிட்டு இறங்கிட்டான். අසාත් පිටිපස්ස දොරෙන් ගුවන් යානයෙන් ගිහිල්ලා රෂ්‍යාවේ නැවතුනේ. எல்லை பகுதியில் இருந்த ராணுவம் நிலைகளையும் டாங்கிகளையும் ஆயுதங்களையும் விட்டுவிட்டு அவன் வீட்டுக்கு போய் யூனிஃபார்மை மாத்தி சாரத்தை கட்டிக்கிட்டு සීමාවල දේශ සීමාවල හිටපු හමුදාව මොනවද කරාවේ? උන්ගේ තියෙන යුද්ධ ටැංකිය උන්ගේ තියෙන ප්‍රහාරකයන් ඔක්කොම දාලා ගෙවල් වලට දුවලා ගිහලා ඇඳුම් ගලවන ගෙවල් අස්සර වෙලා චූන් එකේ உதயங்க நேத்து நடிச்சாரே இங்கனே අර උදයන් ඊයේ රංගපෑවනේ. அப்படி இருக்கிறான் ஆமி. நீ ஆமி தானா? இல்ல சாமி, நான் ஆமி இல்ல சாமி. ඒ කට්ටිය අහනවා උඹ හමුදාවේ එකෙක් නේද? නෑ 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 මම හමුදාවේ නෙමෙයි. உலகத்திலே இப்படி ஒரு கேவலமான வீழ்ச்சி யாருக்கும் நடக்கவில்லை. ලෝකයේ මේ වගේ ඉතා මේ ඒ කියන්නේ චි நிகிராகிக்க පරාජයක් කාටවත් අයතුන්නේ නැහැ. நிகிராகிக்க பராஜ நோண்டி பெறதென்னேக்க வினாய் ஹலோ நோண்டி අවලව කින්ඩියා உங்களுக்கு. ஓ தோக்கலாம். அது இவ்வளவு இப்படியா தோக்குறது? ඒ පරදිනවා මේ වගේ මුම් පරදිනවද? ச்சே. இப்போ அந்த விஷயத்துக்கு வருகிறேன். දැන් ඒ විෂයට එන්නම්. இஸ்ரவேலுக்கு வேண்டும் தமஸ்குவை அடிக்க. இஸ்ரவேலுக்கு வேண்டும் தமஸ்குவை அடிக்க. ඉස්රායල් වලට දමස්කස් වලට පහර දෙන්න. அவர்களுடைய விமானங்களை அழிக்க வேண்டும். ඔවුන්ගේ ගුවන් යාන විනාශ කරන්න ඕන. அவர்களுடைய ராணுவ தளங்களை அழிக்க வேண்டும். ඔවුන්ගේ හමුදා මධ්‍යස්ථාන විනාශ කරන්න ඕන. படகுகளை அழிக்க வேண்டும். හමුදාව විනාශ කරන්න ඕන. ஆனால் முடியாது, அது இன்னொரு நாடு. නමුත් බෑ ඒක තවත් එක රටක්. 8ஆம் தேதி அசாடினுடைய அந்த ராணுவம் அந்த ஆட்சி விழுந்தவுடன் 8 වෙනිදා අසාද්ගේ පාලනය වැටුණ ගමන් இப்போ அங்க ஒரு அரசாங்கம் இல்லை, දැන් එහෙ රජයක් නැහැ. ராணுவம் இல்லை. රජයක් නැහැ. இவர்களுக்கு இந்த பழம் நழுவி பாலில் விழுந்த மாதிரி ஆகிவிட்டது. ඒ කියන්නේ මොවුන්ට මේ පළතුර වැටිලා කිරිවලට වැටුණා වගේ මේගොල්ලන්ට ඉබේම chance එක හම්බුණා. ராவோட ராவா போய் ஏர் ஃபோர்ஸ் அடிச்சு நேவிய அடிச்சு யுத்த டாங்கியல் அடிச்சு இன்னும் அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. රාත්‍රී කාලේම මොනවද ගිහිල්ලා කරාව? යුද්ධ ටැංකි වලට ගහලා ගුවන් හමුදාවට ගහලා ගුවන් පතයන් වලට ගහලා නාවික හමුදාවට ගහලා මේ තව වෙනකල් ගහගෙන ඉන්නවා. நியூஸ் பாருங்க நீங்க. ප්‍රවෘත්ති බලන්න ඔබ. இப்போ என்ன இந்த வசனத்திலே சொல்லுகிறது? දැන් මේ පදේ කුමක්ද කියන්නේ? ஆசகேலின் வீட்டிலே தீ கொளுத்துவேன், அது பெனாதாத்தின் அரமனைகளை பட்சிக்கும். මම බෙන් හදත්ගේ මාලිගා නාස්ති කරන ගින්නක් හසායල්ගේ ගෙදරට අරින්නෙමි. இந்த பெனாதாத் என்கின்ற சொல்லின் அர்த்தம் என்ன? මේ බෙන් හදාත් කියන නමේ අර්ථය කුමක්ද? ஹடாட் என்பது அசீரியர்களது இடிமுழக்க தெய்வம். හදාත් කියලා කියන්නේ අසිරියානුවන්ගේ ගර්ජනාවේ දෙවියෝ. பென் என்றால் மகன். බෙන් කියලා කියන්නේ පුතා. இந்த அசாடுக்கு இடிமுழக்கத்தின் மகன் என்று தான் சொல்லுவார்கள். අසාට්ට කියන්නේ ඒ කියන්නේ අකුණුවල පුත්‍රයා. අකුණුවල පුත්‍රයා. விளங்குதா? තේරුණාද? அப்போ இந்த காலத்திலே வாழ்ந்த பெனாதாத் யார்? அசாட். එතකොට මේ කාලවකවානුවේ ජීවත් වුණ ඒ බෙන් හදාත් කවුද? අසාඩ්.
இந்த தீர்க்க தரிசன வசனம் நிறைவேற தொடங்கினது எப்பொழுது? මේ අනාගත වාක්‍ය ඉෂ්ට වෙන්න පටන් ගත්තේ කවද්ද? டிசம்பர் 8 2024. දෙසැම්බර් 8 2024 දෙසැම්බර් 8. ஆ? 5வது வசனம், நான் தமஸ்குவின் தாழ்பாடை உடைத்து குடிகளை அவன் என்னும் பள்ளத்தாக்கிலும் செங்கோல் செலுத்துகிறவனை பெத் ஏதேனிலும் இராதபடிக்கு சங்காரம் பண்ணுவேன். அப்பொழுது சீரியாவின் ஜனங்கள் கீருக்கு சிறைப்பட்டு போவார்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். මම දමස්කේ පස්වනි පදේ මම දමස්කේ අගුල බිඳ වැසියා ආවෙන්හි මිටියාවතේද ජයකොන්තේ අල්ලන්න ඒදන් වංශයෙන්ද සිද දමන්හි ආරාම්හි වැසියෝ වහල්කමට කීර්ට යන්නෝ යයි ස්වාමින් වහන්සේ කියන සේක. அப்போ பாருங்கள், இந்த ஆசகேலின் வீட்டிலே தீ கொளுத்தி பெனாதாத்தின் அரண்மனைகளை பட்சிக்கின்ற தீர்க்க தரிசனம் நிறைவேற தொடங்கி விட்டது. அப்படித்தானே? දැන් බලන්න දැන් බෙන් හදත්ගේ මාලිගා නාස්ති වෙලා හසාල්ගේ ගෙදරට ගින්නක් ගියා. දැන් ඒ අනාගත වාක්‍ය ඉෂ්ට වුණානේ. அதாவது இந்த இதிலே வருகிற பெனாதாத் என்கின்ற அசாட் இன்று ரஷ்யாவிலே ஒளிந்து கொண்டிருக்கிறான். ඒ කියන්නේ මෙම ස්ථානයේ සඳහන් කරන්නා ඔය බෙන් හදත් අසාත් කියන පුද්ගලයා මේ වෙලාවේ රෂ්‍යාවල දේශපාලන රැකවරණ ලබමින් ඉන්නවා. அவன் சிரியாவிலே இல்லை. ඔව් සිරියාවේ නෑ. அப்போ சிரியாவிலே என்ன நடக்கிறது? නමුත් සිරියාවේ කුමක්ද සිද්ධ වෙන්නේ? நல்லா கவனிங்க. හොඳට අවධානය යොමු කරන්න. டிசம்பர் 8 இருந்து எல்லாரும் கொண்டாடுகிறார்கள். දෙසැම්බර් 8 වෙනිදා දින සෑම සමරනවා. அசாட் போய்விட்டான். අසාත් ගියා. சர்வாதிகாரம் போய்விட்டது. ඒ කියන්නේ ඒකාධිපති පාලනය නැති වුණා. அவன் மூலம் சிறைப்பட்டவர்கள் எல்லாம் இவர்கள் சிறைகளை உடைத்து வெளியே எடுத்து மீட்டுக் கொள்ளுகிறார்கள். ඔහු කරුණු කරගෙන සිරය ඇතුළට ගිය අය ඔක්කොමලාම සිරගෙවල් බෙදලා ඔවුන් නිදහස් කරගන්නවා. எல்லாம் வெளியே அகதிகளாய் போனவர்களில் அநேக சீரியர்கள் மறுபடி சீரியாவுக்குள்ளே வரத் தொடங்கி இருக்கிறார்கள். එළියට සරණාගතයන් වශයෙන් වෙනත් රටවලට ගිය අය නැවත වතාවක් සිරියාව තුලට පැමිණෙනවා. சிரியாவுக்குள்ளே இருக்கின்ற மக்கள் பட்டாசு கொளுத்தி கொண்டாடுகிறார்கள். සිරියාවේ ඉන්න මනුෂ්‍යයන් රතිඤ්ඤා පත්තු කරලා ඔවුන් සන්තෝෂයෙන් සමරනවා. சந்தோஷப்படுகிறார்கள். සන්තෝෂ වෙනවා. ஆனால் அவர்களுக்கு ஒன்று தெரியாது. නමුත් ඔවුන්ට එක දෙයක් දන්නේ නැහැ. யார் இந்த அல் ஜுலானி? කවුද මේ අල් ජුලානි? அவர்களை பொறுத்தவரை அவர்களை மீட்டுக் கொண்ட இரட்சகன். ඔවුන්ට තේරෙන අන්දමට ඔවුන්ගේ මිදුම්කාරයා. ஆனால் அவனை குறித்து வேதம் என்ன சொல்லுகிறது என்று தான் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். නමුත් ඔහු කෙරෙහි දේව වචනේ කුමක්ද කියන්නේ කියලා තමයි මම ඔබලාට කියලා දෙන්න යන්නේ. முதல் இந்த இந்த அல் ஜொலானி வாழ்ந்தது லெபனான் இஸ்ரவேல் எல்லை பக்கத்திலே. சாரி, சிரியா இஸ்ரவேல் எல்லை, அந்த கோலான் பக்கத்திலே வாழ்ந்தவன். ආරම්භ කාලයේදී මේ අල් ජුලානි ජීවත් වුණේ සිරියා ඊශ්‍රායල් ඒ දේශ සීමාව ආසන්නයේ. அகதிகளாக அவனுடைய அம்மா அப்பா ஓடிவிட்டார்கள் சவுதி அரேபியாவுக்கு. සරණාගතයන් හැටියට ඔවුන්ගේ දෙමව්පියන් සෞදි අරාබියට ගියා. அங்கு வளர்ந்தவன் இவன். එහෙ හැදුන පුද්ගලයෙක් තමා ජුලානි. அவன் அல் கயீதா இயக்கத்திலே இணைந்தான். ඔහු අල් කයිදා ත්‍රස්තවාදීන්ට බැඳුණා. அவன் ஒரு பயங்கரவாத தலைவனாய் ஆகினான். ඔහු ත්‍රස්තවාදී නායකයෙක් බවට පත් වුණා. அல் கைதாவினுடைய தலைமை பதவியிலே இருந்து பல்லாயிரக்கணக்கான பயங்கரவாத செயல்களிலே ஈடுபட்டவன் தான் அல் ஜொலானி. අල් ජුලානි කියලා කියන්නේ අල් කයිදා සංවිධානයට එකතු වෙලා භයානක ත්‍රස්තවාදී ක්‍රියාකාරකම් වල නිරත වුණ පුද්ගලයෙක්. 2011 ஆண்டு, நன்றாக கவனிங்க, 2011 ஆண்டு හොඳට අවධානය යොමු කරන්න 2011 அல் கைதாவில் இருந்து இன்னும் ஒரு அமைப்பு உருவாகிறது. අල් කයිදා සංවිධානයෙන් තවත් එක සංවිධානයක් බිහි වුණා. அந்த அமைப்புக்கு என்ன பெயர்? ඒ සංවිධානයට කුමක්ද නම? இஸ்லாமிக் ஸ்டேட் ஆஃப் ஈராக் அண்ட் சிரியா. Islamic State of Iraq and Syria. ஐசில் என்றும் சொல்லுவார்கள். இஸ்லாமிக் ஸ்டேட் ஆஃப் ஈராக் அண்ட் லெவன்ட். லெவன்ட்டும் சிரியாவும் ஒன்று. இஸ்லாமிக் ஸ்டேட் ஆஃப் ඊරාක් and ලෙවන්ට් කියලාත් කියනවා ISIL. එහෙම නැත්නම් ISIS කියලා කියනවා. මොකද ලෙවන්ට් කියන්නේත් සිරියා කියන්නේත් එකයි. ඒ නිසා ඒක ISIL වෙන්න පුළුවන්, ISIS වෙන්න පුළුවන්. இது தொடங்கினது 2011 ஆண்டு. මෙම කණ්ඩායම ආරම්භ වුණේ 2011 දී. எங்கே தொடங்குகிறது? කොහෙද ආරම්භ වුණේ? ஈராக்கிலே ஈராக் වල ஐபராத் நதிக்கு அந்த பக்கத்தில் இருக்கிற යුෆ්‍රටිස් නදියේ එහා කොටසේ ஒரு இடத்திலே එක ස්ථානයක அந்த இடத்துக்கு பெயர் கீர். ඒ තැනට නම கீர். කීර්. KIR கீர். කීර්. கவனிங்க. අවධානය යොමු කරන්න. அப்போ கீரிலே தொடங்கின அமைப்பு எது?
ඒ කීර්වල ආරම්භ වුණ ඒ කණ්ඩායම කුමක්ද? ஐசிஸ் ISIS 2011. 2011දී. அல் கைதாவில இருந்த அல் ஜொலானி ஐசிஸில் ஒரு தலைவனாகிறான். අල්කයිදා සංවිධානයේ ඉඳලා හිටපු අල් ජොලානි ISIS කියන්නා වූ සංවිධානය බිහි කරනවා. அப்போ அல் ஜொலானி எந்த இடத்தில் உருவானவன் ஐசிஸுக்கு? ISIS සුදෙසා අල් ජුනානි කුමන ස්ථානයේද බිහි වුණේ? කොයි කුමන ස්ථානයේද වැඩුණේ? கீர். කීර්වල. அவர்களுடைய நோக்கம் என்ன? ඔහුගේ අභිප්‍රාය කුමක්ද? அல் கைதா முழு உலகத்திலும் தாக்குதல் நடத்தும். අල්කයිදා මුළු ලෝකයටම ප්‍රහාර එල්ල කරයි. அதிலிருந்து விலகினது ஏன்? ඇයි ඒකෙන් එලියට ආවේ? முழு உலகமும் நமக்கு வேண்டாம். මුළු ලෝකෙම අපිට එපා. ஈராக்கும் சிரியாவும். ඊරාකුයි සිරියාවයි. புரியுதா? තේරුණාද? அப்போ அல் ஜொலானி ஈராக்கியன் அல்ல. ඊරාක් දේශයේ සින්න වැසියෙක් නෙවෙයි අල් ජොලානි. அவன் சீரியா தேசத்தை சேர்ந்தவன். ඔහු සිරියා දේශයේ පුද්ගලෙක්. ஆகவே அவனுடைய நோக்கம் என்ன? එනිසා ඔහුගේ අභිප්‍රාය කුමක්ද? சிரியாவை பிடிக்க வேண்டும். සිරියාව අල්ලගන්න ඕන. சிரியாவை பிடித்தவுடன் அவன் பிடித்து விட்டான். සිරියාව අල්ලගත්ත ගමන් ඔහු ඒක අල්ලගත්තා. அவனுடைய உடுப்பு முந்தி எப்படி இருந்தது? அந்த பயங்கரவாதிகளுடைய உடை, அந்த முண்டாசு, இப்படித்தான் அவன் இருந்தான். ඔහුගේ කලින් ඇඳුම කොහොමද තිබ්බේ? අර ත්‍රස්තවාදීන් අඳින මේ මැද පෙරදිග ඉන්න ත්‍රස්තවාදීන් අඳින්නව ඇඳුමක් ඒ වගේම හිස්වැසුමක් එක්ක. இப்போ என்ன உடை அவன்? දැන් මොකක්ද ඔහු අඳින ඇඳුම? கோட், சூட், டை. කෝට් සූට් අඳින්නේ ඔහු ටයි එකත් එක්ක. அவன் இப்பொழுது என்ன செய்கிறான்? දැන් ඔහු මොනවද කරන්නේ? சிரியாவை தனது கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்து விட்டான். සිරියාව තමන්ගේ පාලන ක්‍රමයට නතු කරගෙන இப்போ அவன் கொஞ்சம் கொஞ்சமாக சிரியாவினுடைய சர்வாதிகாரியாக மாறிக்கொண்டு வருகிறான். ඔහු ටික ටික දැන් සිරියාවේ ඒකාධිපතියා වශයෙන් නැගී සිටිනවා. இவ்வளவு காலம் சிரியா மக்கள் யாருக்கு அடிமைகளாய் இருந்தார்கள்? මෙපමණ කාලයක් සිරියා දේශවාසීව් කාටද යටත් වෙලා හිටියේ? அசாடுக்கு. අසාඩ්ට. அசாடை துரத்தின பிறகு අසාඩ්ව එලවපු ගමන් இப்போ சிரியர்கள் யாருமே யாருக்கும் அடிமை இல்லை. எஸ். දැන් සිරියා දේශවාසීව් කිසිම කෙනෙකුට වහල්ලු නොවේයි. ஆனால் என்ன நடந்து கொண்டு வருகிறது? නමුත් දැන් කුමක්ද සිදුවෙමින් පවතින්නේ? அல் ஜொலானி ஒரு சர்வாதிகாரியாய் வந்து கொண்டிருக்கிறான். අල් ජුලානි එක ඒකාධිපතියෙක් බවට දැන් පත්වෙමින් සිටිනවා. அவனுக்கும் கீருக்கும் என்ன சம்பந்தம்? ඔහුටත් කීර්වලටත් කුමක්ද සම්බන්ධතාවය? அவன் தலைவனாய் உருவானதே ஐசிஸிலே அந்த கீரில். ඔහු නායකයෙක් හැටියටම හැඩගැසුනේම ඒ කීර්වල ISIS සංවිධානයට. இதோ தீர்க்க தரிசனம். මෙන්න අනාගත වාක්‍යය. நான் தமஸ்குவின் தாழ்பாளை உடைத்து, 5வது வசனம். 5 වෙනි පදය. මම දමස්කස්සේ අගුල බිඳ எல்லா சிறைகளின் தாழ்பாள்களையும் உடைத்து போட்டார்களா இல்லையா? මේ දමස්කස් වල හැමදෙනාම හිරේ හිටපු හැමදෙනාගේම සිර ගෙවල් බින්දද නැද්ද? அனைத்து அரண்மனைகளின் கதவுகளையும் உடைத்தார்களா இல்லையா? බොහෝ රජවාසල් වල ඒ දොර ගුළු කැඩුවද නැද්ද? சில பேர் பேந்த முழிக்கிறீங்க. සමහරක් අය නිදිමතේ නෑ, නිදිමතේ නෙවෙයි. මොනවත් තේරෙන්නේ නෑ. ඔය උඩ කොයි දොරද කැඩුවේ? எத்தனை பேர் நியூஸ் பார்த்து நான் சொல்லுவது உண்மை என்று சொல்லுகிறவர்கள் கையை தூக்குங்கள். කී දෙනෙක් ප්‍රවෘත්ති බලලා මේ කියන දේවල් ඇත්ත කියලා කියන්න පුළුවන්ද? தமஸ்குவை டிசம்பர் 8 அவர்கள் பிடித்தவுடன் දෙසැම්බර් 8 වෙනිදා දමස්කස් අල්ලගත්ත ගමන් அவர்கள் முழுக்க அவ்வளவு கதவுகளையும் உடைத்தார்கள். ඔවුන් පුළුවන් තරම් දොරවලට ඒ මාලිගාවල් දොරගුළු ඔක්කොම කැඩුවා. தமஸ்குவின் தாழ்பாளை உடைத்து என்ற தீர்க்கதரிசனம் நிறைவேறினது. දමස්කේ අගුල බින්ද කියලා අනාගත වාක්‍ය ඉෂ්ට වුණා. குடிகளை ஆவேன் என்னும் பள்ளத்தாக்கிலும் செங்கோல் செலுத்துகிறவனை பெத்தேனிலும் இராதபடிக்கு சங்காரம் பண்ணுவேன். වැසිය ආවෙන්හි මිටියාවතෙන්ද ජයකොන්තය අල්ලගන්න ඒදන් වංශයෙන්ද සිදනමන් නෙමි. இது நடந்து கொண்டிருக்கிறது. யார் சங்காரம் பண்ணி கொண்டிருக்கிறது? මේක සිද්ධ වෙමින් පවතිනවා. කවුද ඒ நாஸ்திய கரானே? சங்காரம் பண்ணுவேன் என்று யார் சொல்லுகிறார்? සිද දමන් නෙමි කියලා කවුද කියන්නේ? சொல்லுங்க. කියන්න. தேவன். දෙවියන් වහන්සේ. அப்போ தேவன் யாரை கொண்டு செய்வார்? දෙවියන් වහන්සේ කා කර්ණ කොටගෙනද කරන්නේ? தன் மக்களை கொண்டு செய்வார். තමන්ගේ ජනතාව කර්ණ කොටගෙන. இஸ்ரவேல் யார்? ඉස්රායෙල් කවුද? தேவனுடைய மக்கள். දෙවියන් වහන්සේගේ මනුෂ්‍යයන්. இந்த தீர்க்கதரிசனம் நிறைவேறிக் கொண்டிருக்கிறது. තාම ඒ අනාගත වාක්‍යයේ ඉෂ්ට වෙමින් පවතිනවා. அப்பொழுது சீரியாவின் ஜனங்கள் கீருக்கு சிறைப்பட்டு போவார்கள். එවිට සිරියාවේ වැසියෝ වහල්කමට කීර්ට යන්න ඕය. ஹலோ, இதை மொட்டையாய் வாசித்தால் எப்படி தோன்றும் தெரியுமா? හලෝ මේක නිකන් ඔහේ උඩින් කිව්වනම් කොහමද දන්නව තේරෙන්නේ? இவர்கள் எல்லாரும் கீருக்கு போவார்கள் என்பது போல் தெரியும். මේ කඩේ නිකන් කීර් වලට යනවා වගේ තේරෙනවා. கீருக்கு இவர்கள் போக தேவையில்லை. கீர் தான் வந்திருக்கிறது
அல் ஜொலானியாக. මේ කට්ටි කීර් වලට යන්න ඕනේ. කීර් තමයි ඇවිල්ලා තියෙන්නේ. ඒ කවුද ඇවිල්ලා තියෙන්නේ? අල් ජොලානි ඔවුන්ගේ ඇතුළට ඇවිල්ලා. அல் ஜொலானி இவர்களை அடிமைப்படுத்த போகிறதை நீங்கள் செய்திகளிலே பார்க்க போகிறீர்கள். ඔබ ප්‍රවෘත්ති වලින් බලන්න යනවා අල් ජොලානි කොහොමද මේ දේශවාසීහු වහල්ලන් කරගන්න යන්නේ. இந்த வருஷத்திலே அது நடக்க போகிறது. මේ වර්ෂයක සිද්ධ වෙන්න යනවා. இதுதான் கடைசி தீர்க்க தரிசனம். මේක තමා අවසාන අනාගත වාක්‍යය. அது நடந்தவுடன் ඒක සිද්ධ වුණ ගමන් கர்த்தருடைய தீர்க்க தரிசனங்கள் முடிந்து விட்டன. ස්වාමින් වහන්සේගේ අනාගත වාක්‍යයන් හමාර වෙනවා. அப்போ என்ன நடக்கும்? එසේනම් කුමක්ද සිද්ධ වෙන්නේ? சபை எடுத்துக்கொள்ளப்படும். සබ